Hi friends, welcome back to my channel. Let's bake and cook with Daphne. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு டிஃபரண்டான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போறோம். baked potato wedges. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். potato wedges எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதே வந்து 4 பீஸா கட் பண்ணிக்கணும். சென்டரில் ஒரு கட் இருக்கு, ரைட்டில் ஒரு கட், இந்த லெஃப்டில் ஒரு கட். இதுதான் பொட்டேட்டோ வெஜ்ஜஸான கட்ஸ். இதே மாதிரி ப்ராசஸ் நான் எல்லா கிழங்கும் கட் பண்ணுறேன். நான் வந்து வித் ஸ்கின் தான் பேக் பண்ண போகிறேன். உங்களுக்கு வேணும்னா வித் ஸ்கின் எடுத்து கூட நீங்கள் பேக் பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சில்லி ஃப்ளேக்ஸ் போடுறேன். 1 டீஸ்பூன் ஆஃப் Origano, 1/2 டீஸ்பூன் பெப்பர், இப்போ 2 டேபிள்ஸ்பூன் ஆஃப் ஆயில். அவ்வளோதான். ரொம்பவே சிம்பிள், ரொம்பவே ஈஸி. இப்போ நம்ம இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். Origano வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கும். அப்படி இல்லைனா நீங்கள் பீஸா வாங்கக்குள்ள உங்களுக்கு குட்டி குட்டி பேக்கெட்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ், டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் பண்ணக்குள்ள அது ரொம்பவே யூஸ் ஆகும். ஓவனை வந்து நான் முன்னாடியே ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். 180 டிகிரி செல்சியஸ் 10 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணியிருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு, அப்படி உங்களுக்கு இன்னும் ஸ்பைஸியாக வேணும்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இது குழந்தைங்களுக்காகனா கொஞ்சம் ஸ்பைஸ் கம்மி பண்ணிக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது பேக்கிங் ட்ரேக்கு மாற்றிடலாம். ஸ்கின் இருக்கிற பக்கம் வந்து கீழே வைக்கலாம். ஏன்னா அது நல்லா ரோஸ்ட் ஆகும் கீழே. இப்போ இதில் இருக்க மிக்ஸ்சர் வந்து ஜஸ்ட் நான் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன்.
எல்லாமே பேக்கிங் ட்ரேயில் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ 25 to 30 மினிட்ஸ் நம்ம பேக் பண்ணி எடுக்கலாம். ஒரு எவ்வளோ நேரம் பேக் ஆகுதுன்னு உங்களுக்கு கரெக்டாக நான் பேக் ஆகிட்ட பிறகு சொல்கிறேன். நல்லா பேக் ஆகிருக்கு. 30 மினிட்ஸ் ஆச்சு எனக்கு பேக் ஆகிறதுக்கு. ஒரு 5 மினிட்ஸ் கூலிங் ரேக்கில் இருந்துட்டு அப்புறமா நம்ம சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பேக்ட் பொட்டேட்டோ வெஜ்ஜஸ் ரெடி. ரொம்பவே சிம்பிள், ரொம்பவே ஈஸி. ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஃபுல் அண்ட் ஃபுல் ரெசிபி டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை செக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். பாய்.